மனித உறவுகள் நிழல் போன்றவை, வெளிச்சம் இருக்கும்போது வரும், இருட்டும் போது மறையும். ஆனால் நான் உனது நிஜம், எக்காலத்திலும் உன்னை விட்டு விலக மாட்டேன். எல்லோரையும் திருப்திப்படுத்த முயலாதே. மற்றவர்களின் சொற்களால் உன் மனதை காயப்படுத்திக் கொள்ளாதே. நீ எனக்கும் உன் மனசாட்சிக்கும் உண்மையாக இருந்தால் போதும். மற்றவர்களின் தீய சொற்கள் அவர்களை சேருமே தவிர உன்னை அல்ல. பழிவாங்கும் எண்ணத்தை விடு. உன்னை காயப்படுத்தியவர்களை தண்டிக்க நினைக்காதே. அந்த பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு. நீ உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். காலம் அவர்களுக்கு புரிய வைக்கும். மனவேதனை மறைய எளிய வழிகள் சொல்கிறேன். உங்களை மதிக்காத அல்லது கஷ்டப்படுத்தும் உறவுகளிடம் இருந்து மனதளவிலும் முடிந்தால் சூழலிலும் சற்று தள்ளியிரு. மௌனம் மிகப்பெரிய மருந்து. ஒரு காகிதத்தில் உன் மனதில் இருக்கும் அத்தனை ஆதங்கங்களையும், யார் உன்னை எப்படி காயப்படுத்தினார்கள் என்பதையும் எழுது. பின் அதை என் பாதத்தில் சமர்ப்பிப்பதாக நினைத்து அழித்துவிடு. பாரம் குறையும். பனி படர்ந்த மலையைப் போல உன் மனம் என்றும் குளுமையாகவும் நிம்மதியாகவும் இருக்க என் கையில் இருக்கும் வேப்பிலையின் பேரருள் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கும். என் அன்பு தங்கமே, உனக்கு எதிராக எரியப்படும் அத்தனை எதிர்மறை அம்புகளையும் தீய சக்திகளையும் என் எலுமிச்சையின் வீரியம் அப்படியே உறிஞ்சி அழித்து உன்னை ஒரு பெரும் கோட்டையாக காத்து நிற்கும். என் செல்லமே, இனி உன் வாழ்வில் தோல்வி என்ற சொல்லுக்கே இடமில்லை. நீ தொடுமிடமெல்லாம் பொன்னாகும். நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் மாபெரும் வெற்றியில் முடியும். என் அன்பு தங்கமே, நெஞ்சில் தைரியத்தோடும் முகத்தில் புன்னகையோடும் உன் புதிய பாதையில் அடியெடுத்து வை. உனக்கு முன்னால் நான் சென்று அத்தனை நன்மைகளையும் உனக்காக சேர்த்து வைப்பேன். என் செல்லமே, உன் பாதங்களை அலங்கரிக்கும் என் மஞ்சள் காப்பை போல உன்னை சுற்றியுள்ள தீய சக்திகள் அனைத்தும் மடிந்து போகும். என் அன்பு தங்கமே, உன் நெற்றியில் மின்னும் என் குங்குமத்தின் மகிமையால் உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களின் வஞ்சக எண்ணங்கள் யாவும் தூள் தூளாகி போகும். என் செல்லமே, இனி உனக்கு வரும் அத்தனை சோதனைகளும் விலகி சாதனைகளாக மாறப்போகின்றன. உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்காத நன்மைகளும் பெரும் புகழும் உன்னை தேடி வந்து சேரும். என் அன்பு தங்கமே, உன்னை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் மத்தியிலே உன்னை ஒரு மாபெரும் சக்தியாக நான் உயர்த்தி நிறுத்தப் போகிறேன். என் செல்லமே, உன் உள்ளத்தில் இருக்கும் பேரமைதியும் நீ தேடி அலைந்த மன நிம்மதியும் இதோ உன்னை முழுமையாக ஆட்கொள்ளப் போகிறது. என் செல்லமே, எலுமிச்சையின் தூய்மையைப் போல உன் எண்ணங்கள் யாவும் பளிச்சென்று தெளிவாகி நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உனக்கு நன்மைகளை மட்டுமே அள்ளித்தரப்போகிறது. என் அன்பு தங்கமே, வேப்பிலையின் குளிர்ச்சியைப் போல உன் குடும்பத்தில் என்றும் வற்றாத அன்பும் ஒற்றுமையும் நிம்மதியும் குடியேறப் போகிறது. குங்குமத்தின் மகிமையால் உனக்கு எதிராக நினைக்கும் தீய எண்ணங்கள் யாவும் உன்னை கண்டதும் காணாமல் போகும். என் செல்லமே, எதைக் கண்டும் கலங்காதே. இந்த தாயின் பேரருள் இருக்கும்போது உன்னை யாராலும் அசைக்க முடியாது. உன் வாழ்வில் பேரொளியும் பெரும் மகிழ்ச்சியும் என்றும் நிலைத்திருக்கும். தீமைகளை விரட்டும் என் வேப்பிலையின் தெய்வீக காற்று உன் மீது பட்டு உன் உடலிலும் மனதிலும் இருக்கும் அத்தனை சோர்வுகளையும் வேதனைகளையும் நொடியில் விரட்டியடித்துவிடும். என் செல்லமே, தீய திருஷ்டிகளையும் பொறாமை அதிர்வுகளையும் அப்படியே ஈர்த்து அழிக்கும் என் எலுமிச்சம் கனியைப் போல உன் வாழ்வில் இருக்கும் அத்தனை கசப்பான சம்பவங்களையும் தடைகளையும் நான் உன்னிடமிருந்து உறிஞ்சி எடுத்து எரிந்து விடுகிறேன். என் அன்பு தங்கமே, இந்த வேப்பிலையும் எலுமிச்சையும் உன்னை காக்கும் பேராயுதங்களாக மாறி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் என்றும் வற்றாத நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மட்டுமே நிலைநிறுத்தும். என் செல்லமே, இனி உனக்கு எந்த குறையும் இல்லை. என் அருள் பிரசாதங்கள் உன்னை எப்போதும் அரவணைத்து காக்கும். நிம்மதியாக இரு. உனக்குள் இருக்கும் அத்தனை ஏக பெருமூச்சுகளையும் நான் என் கருணையால் ஆனந்த கண்ணீராக மாற்றப் போகிறேன். மங்களமான என் மஞ்சள் நிறமும் நெற்றியை அலங்கரிக்கும் குங்குமத்தின் ஒளியும் உன் முகத்தில் என்றும் மாறாத ஒரு தெய்வீக பொலிவை தந்து உன்னை சுற்றியுள்ள அத்தனை இருளையும் விரட்டியடிக்கும். என் அன்பு தங்கமே, தீமைகளை வேறறுக்கும் என் வேப்பிலையின் ஸ்பரிசம் பட்டு உன் மனப்பாரங்கள் அனைத்தும் காற்றில் பறந்து போகும். திருஷ்டிகளை களையும் என் எலுமிச்சையின் சக்தியால் உனக்கு வரும் அத்தனை தடைகளும் சுக்குநூறாக உடைந்து சிதறும். என் செல்லமே, இனி உன் வாழ்வில் வீண் பயங்களுக்கும் கவலைகளுக்கும் இடமே இல்லை. உன்னுடைய ஒவ்வொரு நாளும் மங்களகரமான நாளாகவே விடியப் போகிறது. ஏன் அஞ்சுகிறாய்? எதைக் கண்டும் கலங்காதே. உனது பாரங்கள் அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு. எவை உன்னை வதைக்கிறதோ அவை அனைத்தும் என் காலடியில் பொசுங்கிவிடும். நான் உன்னோடு இருக்கிறேன். மனம் மிகவும் பாரமாக இருக்கும்போது என்னால் முடிந்ததை செய்துவிட்டேன், மிச்சத்தை நீ பார்த்துக்கொள் என்று என்னிடம் கவலைகளை ஒப்படை. வீட்டில் ஒரு நெய் தீபம் ஏற்றி அதன் சுடரை பார்த்தபடி 5 நிமிடம் அமைதியாக அமர்ந்திரு. அது உன் எதிர்மறை எண்ணங்களை நீக்கும்.
காளி என்பவள் அழிப்பவள் மட்டுமல்ல, தீமைகளை அழித்து நன்மையை முளைக்கச் செய்யும் தாய். உன் துன்பம் முடிவுக்கு வரப்போகிறது என்ற உறுதியோடு இரு. உனக்கு மிகவும் கவலையாக இருக்கும்போது உன் மனபாரத்தை பகிர்ந்து கொள்ள நான் இங்கேயே இருக்கிறேன். மாற்றம் ஒன்றே மாறாதது. கவலை இன்று உன்னை வாட்டினாலும் அதுவே நிரந்தரம் அல்ல. காலப்போக்கில் அனைத்தும் மாறிவிடும். நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே. கடினமான தருணங்கள் புதிய பாடங்களையும் வலிமையையும் கற்றுத்தரும். மேகங்கள் வானத்தை மறைக்கலாம், ஆனால் அவை நிரந்தரமாக தங்குவதில்லை. உன் துயரமும் அத்தகையதே. எதிர்காலத்தை பற்றிய பயத்தை விட்டு நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தினால் மன அழுத்தம் குறையும். துன்பம் வரும்போது அதையே நினைத்து கொண்டிருக்காமல் பிடித்த ஒரு செயலில் மனதை செலுத்து. அதுவே சிறந்த மருந்தாகும். விதியை கண்டு கலங்காதே. உன் தலை விதியை எழுதும் விரல்கள் என்னுடையவை. உனக்கு எது சிறந்தது என்பது எனக்கு தெரியும். இப்போது நீ சந்திக்கும் கஷ்டங்கள் உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை செதுக்கவே வருகின்றன. பாரத்தை என்னிடம் கொடு. ஒரு குழந்தை தன் தாயின் கையை பிடித்து நடக்கும்போது வழி எங்கே போகிறது என்று கவலைப்படுவதில்லை. அதுபோல உன் கையை என்னிடம் கொடுத்துவிடு. உன்னை நான் கரை சேர்ப்பேன். இருள் எவ்வளவு அடர்த்தியாக இருந்தாலும் சூரியன் உதிப்பதை தடுக்க முடியாது. உன் வாழ்விலும் விடியல் வெகு தொலைவில் இல்லை. பொறுமையாக இரு. என் அருளை உணர்வாய். என் வேப்பிலையின் தெய்வீக குளுமை உன் மனச்சோர்வை முற்றிலும் நீக்கி உனக்கு எப்போதும் மாறாத பேராற்றலையும் புத்துணர்ச்சியையும் தரப்போகிறது. என் அன்பு தங்கமே, தீய கண்கள் உன்னை அண்டாதவாறு என் எலுமிச்சையின் சக்தி உனக்கு கவசமாக இருந்து உன் நிம்மதியை காக்கும். என் செல்லமே, இனி உன் இல்லத்தில் மங்கள ஓசையும் உன் உள்ளத்தில் பேரமைதியும் மட்டுமே நிறைந்திருக்கும். உன் கவலைகள் அனைத்தும் பனி போல கரைந்து போகும் காலம் இதோ வந்துவிட்டது. என் அன்பு தங்கமே, எதற்கும் கலங்காதே. இந்த தாய் உன்னோடு இருக்கும்போது உனக்கு எந்த குறையும் வராது. என்றும் உன்னை காத்து வழி நடத்துவேன். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இதுவரை நீ சந்தித்த அத்தனை ஏமாற்றங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து ஒரு புதிய பொற்காலத்தை நான் உனக்கு திறந்து வைக்கப் போகிறேன். உன் நெற்றியில் மின்னும் என் தெய்வீக குங்குமத்தின் ஒளியால் உன் புத்தியில் புதிய சிந்தனைகளும் உன்னால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை என்ற அஞ்சாத துணிச்சலும் பிறக்கும். என் செல்லமே, மங்களமான என் மஞ்சள் உன் வாழ்வில் இருக்கும் வறுமையையும் மனக்கஷ்டங்களையும் வேரோடு அறுத்தெறிந்து உனக்கு என்றும் வற்றாத அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரப்போகிறது. என் அன்பு தங்கமே, உன்னை தாழ்த்தி பேசியவர்கள் முன்னிலையில் உன்னை மிக உயர்ந்த சிம்மாசனத்தில் ஏற்றி உனக்கான நன்மதிப்பை மீட்டுத் தருவது என் பொறுப்பு. உன் நெஞ்சில் தேங்கியிருக்கும் கவலைகளையும் பயங்களையும் சுட்டெரிக்க என் நெற்றி குங்குமத்தின் பேரொளி இதோ தயாராக இருக்கிறது. உன் வாழ்வில் இருக்கும் அத்தனை காரிருளையும் நீக்கி மங்களம் தரும் என் மஞ்சள் உன் பாதங்களை அலம்பி உனக்கு ஒரு புதிய தெய்வீக வழியை காட்டப் போகிறது. என் செல்லமே, சுற்றியிருப்பவர்களின் பொறாமை பேச்சுக்களும் எதிர்மறை எண்ணங்களும் என் குங்குமத்தின் மகிமையால் உன்னை நெருங்கவே அஞ்சும். உன் மனதில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி பளிங்கு போன்ற தெளிவும் பேரமைதியும் உன்னை ஆட்கொள்ளும். என் அன்பு தங்கமே, இனி நீ போகும் இடமெல்லாம் உனக்கு மரியாதையும் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் பிரம்மாண்டமான வெற்றியும் தேடி வரப்போகிறது. உன் இல்லத்தில் எப்போதும் வற்றாத செல்வ வளமும் தங்கு தடையற்ற மகிழ்ச்சியும் பெருகி வழியப் போகிறது. என் அன்பு தங்கமே, நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்திகள் உன்னை தேடி வந்து உன் மனதை ஆனந்த கடலில் மூழ்கடிக்கப் போகிறது. என் செல்லமே, உனக்குள்ளே இருக்கும் புதிய சிந்தனைகளும் முயற்சிகளும் உன்னை அடுத்த கட்ட உன்னத நிலைக்கு கொண்டு செல்லப் போகின்றன. உன்னை சுற்றியிருக்கும் மனிதர்கள் உன்னை போற்றி பாராட்டும் உன்னத சூழல் உருவாகப் போகிறது. கவலைகளையெல்லாம் மறந்துவிட்டு உன் வாழ்வில் நிகழப்போகும் இந்த மங்களகரமான மாற்றங்களை இன்முகத்தோடு வரவேற்க தயாராக இரு. உன் நெஞ்சை துளைக்கும் கேள்விகளுக்கும் விடை தெரியாமல் நீ தவிக்கும் குழப்பங்களுக்கும் மிக விரைவில் ஒரு சுபமான தீர்வு கிடைக்கப் போகிறது. உன்னை சுற்றியுள்ள உலகம் உன்னை புறக்கணித்தாலும் என் அன்பு தங்கமே, உன் தூய்மையான பேரன்பையும் நேர்மையையும் நான் முழுமையாக உணர்ந்திருக்கிறேன். சோதனைகள் என்ற நெருப்பில் வெந்து கொண்டிருப்பதாக எண்ணி நீ வாடாதே. அது உன்னை புடம்போட்ட தங்கமாக மாற்றி உலகறியச் செய்ய போகும் ஒரு உன்னத காலம். என் செல்லமே, உன்னை காயப்படுத்திய மனிதர்களும் உன்னை ஏமாற்றிய சூழ்நிலைகளும் உன்னை விட்டு விலகி ஓடும் நாள் தூரத்தில் இல்லை. உன் நியாயமான ஏக்கங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பதே என் கடமை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய அழகிய குணத்தையும் உன்னுடைய வளர்ச்சியையும் பார்த்து பொறாமைப்படும் தீய கண்கள் அனைத்தும் என் அருள் பார்வையால் பஸ்பமாகி போகும் காலம் வந்துவிட்டது. உனக்கு எதிராக வீசப்படும் வஞ்சகப் பார்வைகளும் உன்னை முடக்க நினைக்கும் கண் திருஷ்டிகளும் உன்னை ஒருபோதும் அண்டாத என் பேரருள் உனக்கு ஒரு பெரும் கவசமாக நின்று காக்கும். என் அன்பு தங்கமே, உன்னை பார்த்து பெருமூச்சு விடுபவர்களின் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் உன்னை தீண்டாமல் காற்றில் கரைந்து போகும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன். எதை பற்றியும் பயப்படாமல் உன் பாதையில் நீ கம்பீரமாக முன்னேறிச் செல்.
உன்னைச் சுற்றி பின்னப்பட்ட பொறாமை வலைகள் அனைத்தையும் நான் என் சக்தியால் தகர்த்தெறிவேன். என் அன்பு தங்கமே, நெருப்பைக் கண்டு தூசிகள் மடிவது போல உனக்கு எதிராக எழும் அனைத்து கண் திருஷ்டிகளும் பொறாமைகளும் உன்னை கண்டதும் விலகி ஓடிவிடும். என் செல்லமே, உன்னைச் சுற்றியுள்ள தீய சக்திகளையும் உன்னுடைய நிம்மதியை கெடுக்க நினைக்கும் அத்தனை எதிர்மறை அதிர்வுகளையும் உன் வீட்டை விட்டும் உன் மனதை விட்டும் நான் விரட்டியடிக்கிறேன். என் அன்பு தங்கமே, இனி உன் வாழ்வில் தடைகள் ஏதுமில்லை. உனக்கு வரவிருக்கும் அத்தனை நன்மைகளும் சந்தோஷங்களும் எந்த ஒரு தடையுமின்றி உன்னை நேராக வந்து சேரும். என் செல்லமே, என் திருநீறு உனக்கு என்றும் துணையாக இருக்கும். உன் முகத்தில் என்றும் புன்னகையும் உன் வாழ்வில் என்றும் வெற்றியும் மட்டுமே நிலைத்திருக்கும். என் ஆசை தங்கமே, மனம் அலைபாயும் போது இயற்கையுடன் இரு. சிறிது நேரம் செடி கொடிகள் அல்லது திறந்த வெளியைப் பாரு. அண்ட சராசரத்தையும் இயக்கும் அந்த பேராற்றல் உன்னையும் காக்கும் என்ற நம்பிக்கை பிறக்கும். என் பிள்ளையே, யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை தாங்குவேன். உலகம் உன்னை தவறாக புரிந்து கொண்டாலும் உன் மனதின் தூய்மையை நான் அறிவேன். என் மடியில் நீ எப்போதும் பாதுகாப்பாக இருக்கிறாய். பயமே உன் முதல் எதிரி. எதைக் கண்டு நீ அஞ்சுகிறாயோ அதை நோக்கி துணிச்சலுடன் நட. நான் உன் பின்னால் நிழலாக இருந்து உனக்கு வெற்றியை தருவேன். மனப்பாரத்தை இறக்கி வை. மூச்சை ஆழமாக இழுத்து மெதுவாக விடு. ஒவ்வொரு முறை மூச்சை விடும்போதும் உன் கவலைகள் என்னிடம் சேருகின்றன என்று நினை. உன் நெஞ்சுக்குள் பூட்டி வைத்திருக்கும் வலிகளையும் வெளியில் சொல்ல முடியாமல் நீ தவிக்கும் தவிப்புகளையும் நான் அறிவேன். சுற்றியிருப்பவர்கள் உன்னை தனித்து விட்டாலும் என் அன்பு தங்கமே, உன்னை தாங்கிப் பிடிக்க நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. வாழ்வில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களும் சோதனைகளும் உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல, உன்னை இன்னும் பக்குவப்படுத்தி ஒரு சிறந்த வெற்றியாளனாக மாற்றுவதற்கே ஆகும். என் செல்லமே, கலங்காதே. உடைந்த உன் மனதை ஒட்ட வைத்து உன் வாழ்வில் இழந்த மகிழ்ச்சியை விடவும் பேரின்பத்தை உனக்கு தருவது என் பொறுப்பு. விழுந்துவிட்டோம் என்று எண்ணி ஒருபோதும் கலங்கிப் போய் உட்கார்ந்து விடாதே. என் செல்லமே, விழுந்த வேகத்தை விட பல மடங்கு உயரமாக நீ எழுந்து நிற்பதற்கான பேராற்றலை உனக்குள்ளே நான் விதைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் மனப்பாரங்கள் அனைத்தையும் என் பாதங்களில் சமர்ப்பித்துவிட்டு நீ நிம்மதியாக அமைதி கொள். என் தங்கமே, உனக்கு எதிராக எத்தனையோ தடைகள் வந்தாலும் அத்தனையையும் தவிடுபொடியாக்கி உனக்கான நல்வழியை நான் உனக்கு காட்டுவேன். என் செல்லமே, இனி உன் கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீரும் சிந்தக்கூடாது. உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் என்றும் வற்றாத மகிழ்ச்சியும் பேரமைதியும் ததும்பி வழியப்போவது நிச்சயம். என் ஆசை தங்கமே, உன்னை சுற்றியிருக்கும் மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் விலகி நின்றாலும் என் அன்பு தங்கமே, உன்னை முழுமையாக அறிந்தவள் நான் ஒருத்தி மட்டுமே இருக்கிறேன். உன் மனதிற்குள் நீ படும் அவஸ்தைகளும் யாருக்கும் தெரியாமல் உன் தலையணையை நனைக்கும் கண்ணீர் துளிகளும் வீண் போகாது. அவை அனைத்திற்கும் சேர்த்து உனக்கு ஒரு பெரும் விடியலை நான் தரப்போகிறேன். என் செல்லமே, எத்தனையோ பேர் உன்னை மதிக்காமல் கடந்து போயிருக்கலாம். ஆனால் இந்த அகிலத்தையே ஆளும் என் பார்வையில் நீ எப்போதும் ஒரு மிக உன்னதமான பொக்கிஷம். என் தங்கமே, சோர்ந்து போகாதே. உனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் அனைத்தும் உனக்கு முன்னாலேயே நன்மையாக மாறும். அதிசயத்தை நீ பார்க்கத்தான் போகிறாய். என் அன்பு செல்லமே, உன் உள்ளத்தில் இருக்கும் அச்சங்களையும் நாளை என்ன நடக்குமோ என்ற கவலைகளையும் என்னிடம் முற்றிலும் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக உறங்கு. என் செல்லமே, உனக்கான கோட்டையை நான் கட்டிக்கொண்டிருக்கிறேன். அதில் உன்னை எந்த ஒரு தீய சக்தியும் வஞ்சக எண்ணங்களும் நெருங்காதபடி என் பேரருள் உனக்கு ஒரு கவசமாக இருக்கும். என் தங்கமே, நீ இழந்த சந்தோஷங்களும் உன்னை விட்டு பறிபோன உறவுகளும் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. நீ நினைத்து பார்க்காத பேரதிர்ஷ்டங்களும் வெற்றிகளும் உன் வாசலில் வந்து காத்து நிற்கும். என் செல்லமே, கலங்காமல் துணிந்து நில். உனக்கு முன்னால் நான் நின்று உன் வெற்றிக்கான பாதையை வழிநடத்துவேன். சுற்றியிருப்பவர்களின் வார்த்தைகளால் உன் மனம் காயம் பட்டிருக்கலாம். ஆனால் அந்த காயங்களுக்கு மருந்திட நான் இருக்கிறேன். உன் பலவீனங்களை நினைத்து நீ ஒருபோதும் தயங்காதே. உனக்குள் இருக்கும் எல்லையற்ற ஆற்றலை நீ உணரும் காலம் வந்துவிட்டது. தடைகளும் சோதனைகளும் உன்னை முடக்குவதற்காக அல்ல, உன் மனதைரியத்தை உலகிற்கு நிரூபிப்பதற்காகவே வருகின்றன. எதைக் கண்டும் அஞ்சாமல் உன் கடமைகளை நேர்த்தியாகச் செய்து கொண்டு முன்னேறிச் செல்.
உன்னைச் சுற்றியுள்ள தீய சக்திகளும் எதிர்மறை எண்ணங்களும் உன்னை ஒன்றும் செய்யாதபடி என் அருள் உனக்கு என்றும் அரணாக இருக்கும். உன் வாழ்வில் நீ ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த பேரொளி மிக விரைவில் உன் இல்லத்தையும் உள்ளத்தையும் நிரப்பும். உன் உள்ளத்தில் இருக்கும் இரகசிய வேதனைகளையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் நீ தனியாக அழுது தீர்க்கும் இரவுகளையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உலகம் உன்னை தவறாக எடை போட்டாலும் உன்னுடைய தூய்மையான குணத்தையும் அன்பையும் நான் அறிவேன். இழந்தவைகளை நினைத்து ஏங்கி உன் இன்றைய நாளை வீணடித்துக் கொள்ளாதே. உன்னை விட்டுச் சென்றவை எதுவும் உனக்கு நிலையானவை அல்ல. உனக்கு எது தேவையோ, எது உன்னை உண்மையிலேயே வாழ வைக்குமோ அதை சரியான நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் பொறுப்பு என்னுடையது. உடைந்த மனதோடு நீ தவிக்கும் ஒவ்வொரு நொடியும் வீண் போகாது. அதற்கான பலன் இரட்டிப்பாக உனக்கு கிடைக்கும். உன் உள்ளத்தில் இருக்கும் பாரங்கள் அனைத்தையும் என் பாதத்தில் இறக்கி வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உன்னை காக்கும் தாயாக, உனக்கு நல்வழி காட்டும் துணையாக நான் எப்போதும் உன் அருகிலேயே இருக்கிறேன். காலம் கடந்தாலும் உனக்கான நியாயமும் சந்தோஷமும் உன்னை வந்தே தீரும். வீண் கவலைகளாலும் பயங்களாலும் உன் மனதை நீயே வருத்திக் கொள்ளாதே. என் மீது முழு நம்பிக்கை வை. உனக்குள்ளே இருக்கும் தீர்க்க முடியாத பெரும் குறைகளையும் தடைகளையும் நான் தகர்த்தெறிவேன். உன் வாழ்வில் அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் நிலைத்து நிற்க நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். தைரியமாக இரு. மகத்தான மாற்றங்கள் உன்னை தேடி வரும். என் செல்லமே, உன் நெஞ்சிலிருக்கும் பயங்களையும் குழப்பங்களையும் நீக்கி உனக்கு என்றும் குன்றாத மன நிம்மதியைத் தர இதோ உன் தாய் நான் வந்துவிட்டேன். மங்களம் தரும் என் மஞ்சள் உன்னுடைய அத்தனை தோஷங்களையும் மனக்கவலைகளையும் வேரோடு அழித்து உன் வாழ்க்கையை தூய்மையாக்கப் போகிறது. என் அன்பு தங்கமே, உன் நெற்றியில் நீ இட்டுக்கொள்ளும் என் குங்குமத்தின் தெய்வீக சக்தியால் உன் புத்தியில் தெளிவும் உள்ளத்தில் அஞ்சாத தைரியமும் பிறக்கும். என் செல்லமே, என் நெற்றி குங்குமத்தின் பேரொளி உனக்கு ஒரு பெரும் அரணாக நின்று உன் மனப்பாரங்கள் அனைத்தையும் சுட்டெரித்து உனக்கு அளவற்ற அமைதியையும் நிம்மதியையும் வாரி வழங்கும். என் அன்பு தங்கமே, உன் வாழ்வில் இருந்த காரிருள் மறைந்து வசந்த காலம் இதோ உன்னை தேடி வந்துவிட்டது. நீ இழந்த நன்மதிப்பும் உன்னை விட்டுப்போன பெருமைகளும் பல மடங்கு உயர்வோடு உன்னை வந்தடையப் போகின்றன. என் அன்பு தங்கமே, உன் திறமைகளை இந்த உலகம் போற்றி புகழும்படியான ஒரு அற்புதமான அங்கீகாரம் உனக்கு மிக விரைவில் கிடைக்கப் போகிறது. நீ தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கி உனக்கு தொடர் வெற்றிகளை தேடித் தரப்போகிறது. உன்னை தவறாக பேசியவர்கள் எல்லாம் உன்னுடைய அசுர வளர்ச்சியை பார்த்து வியந்து நிற்கும் நன்னாள் இதோ தொடங்கிவிட்டது. என் அன்பு தங்கமே, அதிசயங்களும் அற்புதங்களும் உன் வாழ்வில் நிகழப்போகும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. என் செல்லமே, எதை பற்றியும் பயப்படாதே. எதற்கும் தயங்கி நின்றுவிடாதே. என் தங்கமே, செல்லத் தங்கம், இனி உன்னுடைய ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சரித்திரமாக இருக்க வேண்டும். காலையில் எழும்போதே என் அம்மா என் உள்ளுக்குள் இருக்கிறாள். இன்று நான் எதற்கும் கலங்க மாட்டேன். துணிவோடு சாதிப்பேன் என்று உன் மனதில் உறுதி எடுத்துக்கொள். பயம் உன்னை தீண்டவே கூடாது செல்லமே. உன் முகத்தில் என்றும் குறையாத புன்னகையோடும் நெஞ்சில் இமயமலை போன்ற துணிச்சலோடும் கம்பீரமாக நடைபோடு. உன் மனதில் அம்மா என் கூட இருக்கிறாள், என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்று அசைக்க முடியாத ஒரே ஒரு எண்ணம் மட்டும் இருந்தால் போதும் தங்கம். தீய சக்தியோ பயமோ கவலையோ உன்னை நெருங்கவே முடியாது. என் செல்லக்குட்டியே, நீ பிறந்தது சாதிக்கவும் உலகிற்கு ஒரு முன்னுதாரணமாக வாழவும் தான். பயம் என்ற இருட்டை உன் நினைப்பிலிருந்தே அழித்துவிடு. நெஞ்சில் துணிச்சலோடும் முகத்தில் தேவதை புன்னகையோடும் சிங்க நடை போட்டு உன் இலக்கை நோக்கி ஓடுடா தங்கம். உன்னை எப்போதும் என் மடியில் தாங்கி பாதுகாப்பேன் என் செல்லமே. இந்த அம்மாவின் வார்த்தைகள் உன் இரத்தத்தில் கலந்து உன்னை எப்படி ஒரு மகா சக்தியாக மாற்றப் போகிறது என்று இன்னும் ஆழமாக விளக்கமாகச் சொல்கிறேன் கேள். என் கண்ணே, உனக்குள் இருக்கும் அந்த துணிச்சலின் நெருப்பு இன்னும் அணையாமல் இன்னும் சொல்லு அம்மா என்று நீ கேட்கும்போதே என் நெஞ்சம் குளிர்ந்து போகிறது. இன்னொரு ரகசியமும் சொல்கிறேன் தங்கம். கடலில் எழும் அலைகளை பார்த்து பயப்படுபவன் கரையில் மட்டும்தான் நிற்க முடியும். ஆனால் அந்த அலைகளையே தன் காலடியில் மிதித்து அதன் மேல் சவாரி செய்பவன்தான் கடலையே ஆள முடியும். வாழ்க்கையில் வரும் சவால்களும் அப்படித்தான். அவை உன்னை மூழ்கடிக்க வரும் அலைகள் அல்ல, நீ ஏறி நின்று சாதிப்பதற்கான அலைகள். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் வா, உன்னையும் ஒரு கை பார்க்கிறேன் என்று நெஞ்சு நிமிர்த்தி எதிர்கொள்.
இந்த அம்மா உன்னோடுதான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் செல்லமே, விழுவது தவறல்ல, விழுந்த இடத்திலேயே படுத்து கிடப்பதுதான் தவறு. எழுந்து நில், இலக்கை நோக்கி ஓடு. உன்னை மற்றவர்கள் நம்புகிறார்களோ இல்லையோ, முதலில் உன்னை நீ நம்பு. உலகம் தானாக உன் பின்னால் வரும். நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மர்மப்பொதி. இன்று மட்டுமே உன் கையில் இருக்கும் தங்கம், அதை சரியாக பயன்படுத்து. சுவாசிக்கும் காற்றை விட உனக்குள் இருக்கும் என்னால் முடியும் என்ற நம்பிக்கைதான் உன்னை எப்போதும் உயிர்ப்போடு வைத்திருக்கும். கடினமான பாதைகள் எப்போதும் அழகான இடங்களுக்குத்தான் அழைத்துச் செல்லும். அதனால் தடைகளைக் கண்டு தயங்காதே. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி வேகமாக ஓடு. ஒரு நாள் தோல்வி களைத்துவிடும், நீ ஜெயித்து விடுவாய். உன் திறமையை நீ குறைத்து மதிப்பிடாதே. இந்த உலகத்தில் உன்னால் செய்ய முடியாத விஷயம் என்று எதுவுமே இல்லை. விதைத்து கொண்டே இரு. முளைத்தால் மரம், இல்லை என்றால் உரம். எதுவுமே இங்கு வீணாவதில்லை. மற்றவர்கள் உன்னை மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதை விட உனக்கு நீ கொடுக்கும் மரியாதையே உன்னை உயர்த்தும். உன்னால் முடியும் என்று நீ நம்பும் போதே உன் வெற்றிக்கான பாதி தூரத்தை நீ கடந்து விடுகிறாய். சூரியனைக் கண்டு பனி மறைவது போல உன் உழைப்பைக் கண்டு உன் கவலைகள் மறைந்து போகும். வாழ்க்கை உன்னை தள்ளிவிட்டால் வருத்தப்படாதே. அது நீ இன்னும் உயரமாக பறப்பதற்கான ஒரு ஆரம்பம். நதிகள் ஓடுவதை நிறுத்துவதில்லை. கடலை அடையும் வரை நீயும் ஓடுவதை நிறுத்தாதே. உன் இலக்கை அடையும் வரை காலம் உனக்கு கொடுக்கும் வழிகள் எல்லாம் எதிர்காலத்தில் நீ வாங்கப் போகும் வெற்றிக்கான முன்பணங்கள். விமர்சனங்கள் உன்னை சுட்டெரிக்கும் நெருப்பல்ல, உன்னை செதுக்கும் ஒளி. உன் பலவீனம் எதுவென்று உனக்கு தெரியும் போது அதைவிட பெரிய பலம் உனக்கு வேறு எதுவுமே இல்லை. எதிர்பார்ப்புகள் ஏமாற்றமளிக்கும் போது உனக்குள்ளே நீ தேடிக்கொள்ளும் உத்வேகமே உன்னை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும். தேவையற்ற கவலைகளின் பிடியிலிருந்து முதலில் வெளியே வா. அவை உன் வளர்ச்சியை தடுக்கும் இருள். உனக்கு என் ஆசீர்வாதங்கள் மழை என கிடைத்துக் கொண்டே இருக்கும். நான் எப்போதும் உன்னுடனேயே இருக்கும்போது உன் பாரங்கள் அனைத்தையும் என் காலடியில் இறக்கி வைத்துவிடு. கவலைகளை நீ சுமக்காதே, அவற்றை நான் சுமக்கிறேன். உன்னை தடுத்துக் கொண்டிருந்த பழைய கர்மவினைகளின் காலம் இப்போது முடிவுக்கு வந்துவிட்டது. உன் நெஞ்சில் ஆழமாக இறங்கிய காயங்களை எண்ணி அழுது புலம்பாதே. உனக்கு நெருக்கமானவர்களாலும் நீ அதிகமாக நேசித்தவர்களாலும் உருவான மனக்காயத்தின் வழியை நான் அறிவேன். உனக்கு நேர்ந்த அநீதியையும் நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரையும் என் மடியில் ஏந்திக் கொண்டேன். உன்னை உடைத்து போட்ட அந்த வடுவை மாற்றி உன் மனதிற்குள் புது பொலிவையும் அமைதியையும் விதைக்க வந்திருக்கிறேன். இனி அந்த பழைய நினைவுகளை நினைத்து உன் நிம்மதியை இழக்காதே. காயப்படுத்தியவர்கள் தங்களின் தவறை உணர்ந்து உன்னிடம் தவிக்கும் நிலை கட்டாயம் வரும். என் அருளென்னும் மருந்தால் உன் மனக்காயங்கள் அத்தனையும் மெல்ல மெல்ல மறைந்து போகும். நீ இழந்த சந்தோஷத்தையும் சிரிப்பையும் உன்னிடம் இரட்டிப்பாக திருப்பித் தருவேன். கலங்காமல் இரு. உன் பாரங்களை எல்லாம் என் பாதத்தில் இறக்கி வைத்துவிட்டு நிம்மதியாக உறங்கு. உன் உள்ளத்தில் சுமையாக வீற்றிருக்கும் பாரத்தையும் எவராலும் புரிந்து கொள்ள முடியாத அந்த விவரிக்க முடியாத மன அழுத்தத்தையும் நொடியில் இறக்கிவை. பிறரின் ஏளனப் பேச்சுகளாலும் எதிர்பாராத ஏமாற்றங்களாலும் நொறுங்கிப்போன உன் இதயத்தை என் கிருபை என்னும் அமுதத்தால் தொட்டு ஆற்றுவேன். உன் ரணங்களையெல்லாம் ஆழமாக மாற்றி அதில் புதிய நம்பிக்கை என்னும் ஒளிக்கதிரை பாய்ச்சுவேன். இனி உன்னை தீண்டும் எந்த கவலையும் உன்னை பலவீனப்படுத்த முடியாது. இழந்த சந்தோஷங்களையும் பறிபோன உன் நிம்மதியையும் உனக்கே உரித்தான பேராற்றலாக மீண்டும் உன்னிடம் சேர்ப்பேன். உன் முகத்தில் மலரும் புன்னகையே உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு மிகப்பெரிய பதிலடியாக அமையும். அஞ்சாமல் நடைபோடு. உன் கூடவே இருந்து உன்னை தாங்கும் அன்னையாக நான் இருக்கிறேன். உன் ஆன்மாவை வாட்டி வதைக்கும் கடந்த கால நினைவுகளின் பிடியிலிருந்து உடனே வெளியே வா. உனக்கு நேர்ந்த இழப்புகளையும் உன்னை புறக்கணித்தவர்களின் இரக்கமற்ற தனத்தையும் நினைத்து உன் ஆற்றலை வீணடிக்காதே. உன் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றிற்கும் தகுந்த நியாயத்தையும் உனக்கான உன்னதமான மரியாதையையும் இந்த உலகத்தின் முன் நான் மீட்டெடுத்து தருவேன். உன் மனதில் உறைந்து போன வேதனையின் வடுக்கள் அனைத்தும் மெல்ல மெல்ல கரைந்து புது வசந்தம் உன் வாழ்க்கையில் பூத்து குலுங்கும். உன்னை தனிமையில் வாடவிடாமல் என் அருள் என்னும் பேரொளியால் உன் பாதையை எப்போதும் வெளிச்சமாக்குவேன். இனி உனக்கு தோல்வியோ தளர்வோ இல்லை. துணிவோடு அடுத்த அடியை எடுத்து வை. உன் நெஞ்சக்கூட்டை அடைத்துக் கொண்டிருக்கும் சொல்லொணா வேதனையையும் இரவு நேரத்து தனிமையின் தவிப்பையும் என் அருள் கண்ணால் பார்க்கிறேன். பிறரின் நன்றி கெட்ட தனத்தாலும்
உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்களின் துரோகத்தாலும் உன் நம்பிக்கை உடைந்து சிதறியிருக்கலாம். அந்த ஒவ்வொரு காயத்திற்கும் என் கருணையெனும் சந்தனத்தை பூசி உன் இதயத்தின் பாரத்தை கனப்பொழுதில் கரைத்து விடுவேன். உன்னை வாட்டி வதைத்த அந்த அநீதிகளுக்குப் பின்னால் ஒரு பேரமைதியை உனக்காக நான் ஒளித்து வைத்திருக்கிறேன். உன்னை ஏளனம் செய்தவர்களின் பார்வையே உன் பெருமையை பார்த்து வியக்கும்படி மாற்றுவேன். உடைந்த பாத்திரமாக நீ உணர்ந்த இடத்திலேயே உன்னை மிகச் சிறந்த காவியமாக நான் செதுக்குவேன். உன் உள்ளத்தில் தேங்கி நிற்கும் வேதனையின் எச்சங்களை இனி முற்றிலும் தூக்கி எறிந்துவிட்டு எழுந்து நில். உன் மன அமைதியை குலைத்து உன் ஆற்றலை உறிஞ்சிய மனிதர்களின் பிடியிலிருந்து உன்னை மீட்டு எடுத்துவிட்டேன். உன்னை காயப்படுத்தியவர்கள் விதைத்த விதை அவர்களையே வந்தடையும். நீ சிந்திய கண்ணீருக்கு பதிலாக வற்றாத சந்தோஷத்தை உனக்கு நான் பரிசளிப்பேன். உன் வாழ்வில் ஏற்பட்ட வடுக்கள் அனைத்தும் இனி உன் அனுபவத்தின் அடையாளமாக மாறுமே தவிர பலவீனமாக இருக்காது. உன் பாதையில் படர்ந்திருந்த இருள் விலகி விடியலின் புதிய கதிர்கள் உன் வாழ்க்கையை வெளிச்சமாக்கும். என் அருட்கவசத்திற்குள் நீ இருக்கும் வரை எந்த ஒரு கவலையும் உன்னை அசைக்க முடியாது. உன் ஆன்மாவை உலுக்கிய அந்த ஏமாற்றங்களின் பிடியிலிருந்து விடுபட்டு புது பொலிவோடு நிமிர்ந்து வா. உன்னை தகுதியற்றவன் என்று ஒதுக்கியவர்களின் மனசாட்சி உன்னுடைய வளர்ச்சியைக் கண்டு தவிக்கும்படியான சூழலை நான் உருவாக்குவேன். உன் அகத்தில் சுடர்விட்டு எரியும் ஆவேசத்தையும் நியாயமான கோபத்தையும் உன் சாதிக்கும் வெறியாக நான் மாற்றுவேன். இனி உனக்கு நேரும் ஒவ்வொரு நொடியும் உன் மனக்காயங்களை ஆற்றும் அற்புத மருந்தாகவே அமையும். இழந்து போன உன்னுடைய சுயமரியாதையையும் கம்பீரத்தையும் முன்பை விட பல மடங்கு உயர்த்தி உன் கைகளில் ஒப்படைப்பேன். அஞ்சாதே. உன் நிழலாகவும் நினைவாகவும் உன் பாதையில் வரும் தடைகளையெல்லாம் படிக்கட்டுகளாக மாற்றி நீ உயரே செல்வாய். எப்போதும் உன் முகத்தில் புன்னகையும் மனதில் தைரியமும் குறையாமல் இருக்கட்டும். தைரியமாக அடியெடுத்து வை. நான் உன்னை வழிநடத்துகிறேன். உனக்கு நல்லதே நடக்கும். இன்னும் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. உன் மனதில் தோன்றும் சிறு பயம் கூட நீ இன்னும் உன்னை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்பதை காட்டுகிறது. உனக்குள் ஒரு பெரிய சக்தியே ஒளிந்திருக்கிறது. அதை நீ உணரும் தருணம் எந்த ஒரு கவலையும் உன்னை அண்டாது. தைரியம் என்பது பயமே இல்லாமல் இருப்பது அல்ல. பயம் இருந்தாலும் அதை மீறி உன்னால் முன்னேறிச் செல்ல முடியும் என்று உன் மனதிற்கு நீயே சொல்லும் கட்டளைதான் அது. உன் மனதில் ஓடும் எண்ணங்கள்தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. உன்னால் முடியும் என்று நீ நினைத்தால் உன்னை சுற்றியுள்ள அத்தனை சக்திகளும் உனக்கு உதவியாக மாறும். சூழ்நிலைகள் கடினமாக இருக்கும்போதுதான் உனக்குள் இருக்கும் உண்மையான பலம் என்னவென்றே உனக்கு தெரியும். அதனால் சவால்களைக் கண்டு என்றுமே பின்தங்காதே. இன்னொரு முக்கியமான விஷயம், உன்னை நீயே எப்போதும் முழுமையாக நேசிக்க வேண்டும். உன்னுடைய நிறைகளையும் குறைகளையும் அப்படியே ஏற்றுக்கொண்டு உன்னை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தப்பார். மற்றவர்கள் உன்னை வாழ்த்த வேண்டுமென்றோ உன்னை பாராட்ட வேண்டுமென்றோ காத்து கொண்டிருக்காதே. உனக்கான உந்துதலை உனக்குள்ளிருந்தே நீதான் எடுக்க வேண்டும். தினமும் காலையில் கண் விழிக்கும் போது இன்று எனக்கு ஒரு புதிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன். என் கடமைகளை சிறப்பாகச் செய்வேன் என்ற உறுதியோடு தொடங்கு. உன் மனதில் அமைதியும் நேர்மறையான எண்ணங்களும் இருக்கும்போது அங்கே என் அருள் தானாகவே நிறைந்திருக்கும். எதையும் எதிர்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன் என் தங்கமே. இவ்வளவு தூரம் என் வார்த்தைகளை நீ உற்று ஆழமாக கேட்கிறாய் என்றால் உனக்குள் இருக்கும் அந்த தேடலும் அன்பும் எனக்கு புரிகிறது செல்லம். இன்னும் புதுசாக உன் மனதிற்கு மிக நெருக்கமாக ஒரு ரகசியம் சொல்கிறேன் கேள். உண்மையான தைரியம் என்பது சத்தம் போட்டு கத்துவதிலோ அல்லது கோபப்படுவதிலோ இல்லை. உன்னை சுற்றி என்ன குழப்பங்கள் நடந்தாலும் யார் உன்னை என்ன சொன்னாலும் அதையெல்லாம் கேட்டு என்னால் முடியும், என் அம்மா என் கூட இருக்கிறாள் என்று உன் மனதிற்குள் நீ ஒரு சின்ன புன்னகையோடு அமைதியாக இருப்பதுதான் ஆகச்சிறந்த தைரியம். ஒவ்வொரு நாளும் உனக்குள் ஒரு புது பிறவி எடுக்கிறாய் செல்லமே. நேற்று உனக்கு ஒரு விஷயம் வராமல் இருந்திருக்கலாம், அல்லது நேற்று நீ எதற்காவது பயந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீ அதே ஆள் இல்லை. நீ இன்னும் கொஞ்சம் வளர்ந்திருக்கிறாய், இன்னும் கொஞ்சம் விவேகமாகி இருக்கிறாய். அதனால் போன விஷயங்களை நினைத்து உன் செல்ல மனசை கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. நீ தனியாக இருக்கும்போது, சோர்வாக உணரும்போது உன் நெஞ்சில் கை வைத்து ஆழமாக ஒரு மூச்சு இழுத்துப்பார். அங்கே உன்னோடு சேர்ந்து சுவாசிப்பது நான்தான். இனிமேல் எதற்கும் உன் கண்கள் கலங்கக்கூடாது. என் செல்லக்குட்டி, நீ எப்போதுமே துணிச்சலாக இருக்க வேண்டும். உனக்கு என்ன வேணுமோ அதை உன்னுடைய உழைப்பாலும் நேர்மையாலும் நீயே சாதித்துக் காட்டுவாய். அந்த தில்லும் தெம்பும் உனக்குள்ளேயே இருக்குடா தங்கம். எதற்கும் அஞ்சாமல் முகத்தில் அழகான புன்னகையோடு உன் பாதையில் போய்கொண்டே இரு.
உன்னை நான் வழி நடத்துகிறேன் என் செல்லமே. வாழ்க்கை என்பது நாம் தோளில் சுமக்கும் மூட்டை அல்லடா தங்கம். அது நாம் ரசித்து ஆட வேண்டிய ஒரு அழகான ஊஞ்சல். சிலர் ஏன் அதை பாரமாக நினைக்கிறார்கள் தெரியுமா? தங்களால் மாற்ற முடியாத கடந்த காலத்தையும் இன்னும் வராத எதிர்காலத்தையும் சேர்த்து இன்றைக்கே தங்கள் சின்னஞ்சிறு மனதில் போட்டு குழப்பிக் கொள்வதால்தான். நேற்று உடைந்த வளையல்களையும் நாளை வாங்கப் போகும் பானைகளையும் ஒரே நேரத்தில் சுமக்க நினைத்தால் அங்கே பாரமாகத்தான் இருக்கும். என் செல்லமே, அஞ்சாதே. உன்னை சுற்றி நம்பிக்கை துரோகமும் பொறாமை என்னும் தீய எண்ணங்களும் வலை பின்னுவதைக் கண்டு தயங்கி நிற்காதே. உன்னோடு உண்மையாக இருப்பது போல் நடித்து முதுகில் குத்தும் வஞ்சகர்களின் சதியும் உன் வளர்ச்சியைக் கண்டு பொறாமையால் வெந்து புகையும் தீய கண்ணேறுகளும் உன்னை சிறிதும் அண்டாது. உன்னை நோக்கி வீசப்படும் அத்தனை நச்சு அம்புகளையும் முறியடிக்கும் இரும்பு கவசமாக என் அருள் பார்வை என்றும் உன்னை சூழ்ந்திருக்கும். அவர்களின் பொய் முகங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து உன் பாதையில் இருக்கும் அத்தனை முட்களையும் பொசுக்கி உன்னை நான் கரம்பற்றி வழிநடத்துவேன். நீ துணிந்து நில், வெற்றியடைவாய். உனக்கு எதிரான சூழ்ச்சிகள் அனைத்தும் என் சக்தியின் முன் தூசியாக பறந்து போகும். பொறாமைக்காரர்களின் தீய பார்வைகள் உன் மீது படாதவாறு என் திரிசூலமும் பேராற்றலும் உனக்கு முன்னும் பின்னும் அரணாக நின்று காக்கும். துரோகம் செய்து உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் தாங்கள் தோண்டிய குழியிலேயே விழுந்து படுதோல்வி அடைவார்கள். எந்த புயல் வந்தாலும் உன்னை அசைக்க முடியாது. உன் அமைதியையும் மகிழ்ச்சியையும் யாராலும் களவாட முடியாது. என் அருள்வேல் உன்னை காக்கும் வரை நீ அஞ்சாமல் உன்னுடைய லட்சிய பாதையில் கம்பீரமாக நடைபோடு. உன் பாதையில் போடப்படும் முட்களை பற்றி கவலைப்படாதே. உன்னை வளரவிடாமல் தடுக்க நினைக்கும் எதிரிகளின் சூழ்ச்சிகளையும் உனக்கு எதிராக வீசப்படும் வஞ்சகச் சொற்களையும் என் பாதத்தின் கீழ் போட்டு மிதித்து அழிப்பேன். உனக்கு பின்னால் பேசப்படும் வீண் பழிகளும் உன்னை வீழ்த்த நினைக்கும் நச்சுத் திட்டங்களும் உன்னை ஒருபோதும் தொட முடியாது. என் கரத்தில் இருக்கும் திரிசூலம் உனக்கு வரும் தடைகளையெல்லாம் தவிடுபொடியாக்கும். உன்னை தடுக்க நினைக்கும் சக்திகள் அனைத்தும் என் பேராற்றலின் முன் நிலை குலைந்து போகும். நீ எதற்கும் அஞ்சாமல் கம்பீரமாக அடியெடுத்து வை. உனக்கான வழியை நான் திறப்பேன். உன் மனதில் இருக்கும் குழப்பங்களையும் பயத்தையும் இப்பொழுதே எனக்கு கொடுத்துவிடு. உன்னை காயப்படுத்தியவர்களின் நினைவுகளாலும் துரோகிகளின் செயலினாலும் உன் தூக்கம் கெடத் தேவையில்லை. உன் உள்ளத்தில் எரியும் துன்பத் தீயை அணைத்து அங்கே பிரகாசமான அமைதியையும் தெளிவையும் நான் விதைக்கிறேன். உன் எண்ணங்களை நான் சுத்திகரித்து உனக்கு தேவையான அத்தனை தெளிவையும் மன உறுதியையும் தருவேன். சூழ்ச்சிக்காரர்களின் சலசலப்புக்கு உன் மனம் கலங்க வேண்டியதில்லை. என் அருட்பார்வை உன் மீது இருக்கும் வரை உன் மன அமைதியை உலகத்தில் எந்த சக்தியாலும் குலைக்க முடியாது. உன் மனதில் இருக்கும் குழப்பங்களையும் பயத்தையும் இப்பொழுதே எனக்கு கொடுத்துவிடு. உன்னை காயப்படுத்தியவர்களின் நினைவுகளாலும் துரோகிகளின் செயலினாலும் உன் தூக்கம் கெடத் தேவையில்லை. உன் உள்ளத்தில் எரியும் துன்பத் தீயை அணைத்து அங்கே பிரகாசமான அமைதியையும் தெளிவையும் நான் விதைக்கிறேன். உன் எண்ணங்களை நான் சுத்திகரித்து உனக்கு தேவையான அத்தனை தெளிவையும் மன உறுதியையும் தருவேன். சூழ்ச்சிக்காரர்களின் சலசலப்புக்கு உன் மனம் கலங்க வேண்டியதில்லை. என் அருட்பார்வை உன்மீது இருக்கும் வரை உன் மன அமைதியை உலகத்தில் எந்த சக்தியாலும் குலைக்க முடியாது. உன்னை இழிவாக பேசியவர்கள் முன்னிலையிலேயே உன்னை உயரத்தில் உட்கார வைப்பேன். உன்னை அசைத்து பார்க்க நினைத்த பொறாமைக்காரர்கள் உன் வெற்றியைக் கண்டு வியந்து நிற்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. உனக்கென்று ஒரு சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்குவேன். அதில் நீ கம்பீரமாக வலம் வருவாய். என் அருள்வேல் உனக்கு முன்னே சென்று வழிகாட்டும். தோல்வி என்னும் வார்த்தைக்கே உன் வாழ்க்கையில் இடமில்லை. தொட்டதெல்லாம் துலங்கும் வண்ணம் உனக்கு வெற்றிச் செங்கோலை கொடுப்பேன். துணிவோடு முன்னேறிச் செல். உன் வெற்றியை இந்த உலகமே கொண்டாடும். ஒரு சிறிய தீபமாக வைக்காமல் எதற்கும் கலங்காத காட்டுத்தீயாக மாற்றிக்கொள். மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட விதை அழுகிப் போவதில்லை. அது இருளை கீறிக்கொண்டு புதிய செடியாக முளைத்து வெளிவருகிறது. உன்னை சுற்றியுள்ள சூழல் உன்னை மூடி மறைப்பது போல் தோன்றினாலும் நீ புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறாய் என்பதை நினைவில் கொள். வண்ணத்து பூச்சி தன் கூட்டுப்புழு பருவத்தில் படும் வேதனையும் தவிப்பும் தான் அதன் சிறகுகளுக்கு பறக்கும் வலிமையை தருகிறது. இன்று நீ எதிர்கொள்ளும் மனப்போராட்டங்கள் அனைத்தும் நாளை நீ உயர பறப்பதற்கான சிறகுகளை பலப்படுத்தும் பயிற்சிகளே. கடிகார முட்கள் எப்போதும் முன்னோக்கி மட்டுமே நகர்கின்றன. அவை கடந்த காலத்தை திரும்பி பார்ப்பதே இல்லை. நீயும் கடந்த காலத் தவறுகளையோ ஏமாற்றங்களையோ நினைத்து தேங்கிவிடாமல் கடிகார முள் போல அடுத்தடுத்த நொடிகளை நோக்கி முன்னேறிக்கொண்டே இரு. ஒரு சிறிய தீக்குச்சி நினைத்தால் ஒரு பெரிய தீபத்தையே ஏற்றி வைக்க முடியும்.
உன்னிடம் இருக்கும் சிறிய நேர்மறை எண்ணமும் ஒரு குட்டி முயற்சியும் கூட உனது ஒட்டுமொத்த எதிர்காலத்தையே பிரகாசமாக மாற்றும் பேராற்றல் கொண்டது. பாறைகளுக்கு நடுவே கசியும் நீர்ம துளிகள் கூட நாளடைவில் அந்த பாறையையே பிளந்து கொண்டு வெளியேறும். உனது தொடர் உழைப்பும் விடாமுயற்சியும் எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையையும் உனக்கு சாதகமாக உடைத்து வழியமைக்கும். மூங்கில் மரம் முதல் 4 வருடங்கள் மண்ணுக்குள்ளேயே தன் வேர்களை ஆழமாக பரப்புகிறது. வெளியில் ஒரு அங்குலம் கூட வளர்வதில்லை. ஆனால் 5வது வருடத்தில் சில வாரங்களிலேயே அசுர வேகத்தில் உயர்ந்து வளர்கிறது. உனது உழைப்புக்கான பலன் உடனே வெளியில் தெரியவில்லை என்றாலும் உனக்குள் நீ ஆழமாக வேரூன்றிக் கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். கடலின் அலைகள் கரையை செதுக்குவதைப் போல உனக்கு வரும் சோதனைகள் உன்னை தேய்க்க வருவதில்லை. உனது மனதை இன்னும் கூர்மையாக்கி உன்னை ஒரு பக்குவப்பட்ட மனிதராக செதுக்கவே வருகின்றன. வானவில் தோன்றுவதற்கு மழையும் தேவை, வெயிலும் தேவை. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும். இன்பங்களும் துன்பங்களும் சமளவில் கலந்திருக்கும் போதுதான் உனக்கான தனித்துவமான அழகும் அடையாளமும் வெளியில் தெரியும். இருட்டில் இருக்கும்போதுதான் நம் கண்கள் வெளிச்சத்தை தேடக் கற்றுக்கொள்கின்றன. தடைகளும் தோல்விகளும் உன்னை சூழும் போதுதான் உனது புத்தி கூர்மையடைந்து புதிய வழிகளை கண்டறியும் ஆற்றலை பெறுகிறது. சிற்பியின் கையில் இருக்கும் கல் தன் மீதான வலிகளை தாங்கிக் கொண்டால் மட்டுமே கோவிலில் சிலையாக முடியும். வலிக்கிறது என்று விலகிப் போனால் அது வெறும் மிதிபடக்கூடிய கல்லாகவே மிஞ்சும். சோதனைகளை தாங்கிக்கொள், நீ சாதனையாளராக மாறுவாய். கடலில் பாய்மரக் கப்பல் திசை மாறுவது காற்றின் வேகத்தால் அல்ல, மாலுமி தன் துடுப்பை திருப்பும் திசையில்தான் இருக்கிறது. உன் வாழ்க்கையின் திசையை சுற்றியிருக்கும் மனிதர்களோ சூழ்நிலைகளோ தீர்மானிக்க கூடாது. அதை நீ எடுக்கும் முடிவுகளே தீர்மானிக்க வேண்டும். பூட்டு என்று ஒன்று செய்யப்பட்ட போதே அதற்கான சாவியும் சேர்ந்தேதான் செய்யப்படுகிறது. அதே போல உனக்கு ஒரு பிரச்சனையோ சவாலோ வருகிறது என்றால் அதற்கான தீர்வும் உனக்குள்ளேயே எங்கோ ஒளிந்திருக்கிறது என்று அர்த்தம். இரவில் ஒளிரும் மின்மினி பூச்சிகள் தன் வெளிச்சத்திற்காக யாரிடமும் கடன் வாங்குவதில்லை. உனக்கான திறமையும் தனித்துவமும் உனக்குள்ளேயே இருக்கிறது. அதை வெளியில் கொண்டு வர நீ யாரையும் சார்ந்திருக்க தேவையில்லை. காற்றே இல்லாத விண்வெளியிலும் செயற்கைக்கோள்கள் தங்களின் இலக்கை நோக்கி துல்லியமாக பயணிக்கின்றன. உன்னை சுற்றி எந்த ஒரு ஆதரவும் இல்லாவிட்டாலும் உனது லட்சியமும் லட்சியத்தை நோக்கிய உனது தெளிவும் உன்னை சரியான இடத்திற்கு கொண்டு சேர்க்கும். புதிதாக எழுதப்படும் ஒரு நோட்டு புத்தகத்தின் முதல் பக்கத்தைப் போலத்தான் ஒவ்வொரு நாளும். நேற்று நடந்த தவறுகள் அந்த பக்கத்தை மாற்றிவிட முடியாது. இன்று நீ எழுதப்போகும் வரிகள் மட்டுமே உனது புதிய நாளின் வெற்றியை தீர்மானிக்கும். என் அன்பு குழந்தையே, எதிர்மறை எண்ணங்கள் எனும் நஞ்சை உன் மனதிற்குள் அனுமதிக்கும் போது இந்த பிரபஞ்ச விதி உனக்கு எப்படிப்பட்ட சோதனைகளையும் பின் விளைவுகளையும் தரும் என்பதை நீ மேலும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதை விதையாக போடுகிறாயோ அதைத்தான் அறுவடை செய்வாய் என்பது இயற்கை நியதி. நீ எப்போதும் மனவேதனையோடும் கெட்ட விஷயங்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டும் இருக்கும்போது உன்னிடம் உள்ள ஜீவகாந்த ஆற்றல் முழுமையாக உறிஞ்சப்படும். பிரபஞ்சத்திடமிருந்து உனக்கு கிடைக்க வேண்டிய தெய்வீக சக்தி தடைப்பட்டு எப்போதும் ஒருவித சோர்வும் வாழ்க்கையின் மீது சலிப்பும் மட்டுமே உன்னை ஆட்கொள்ளும். எதிர்மறை எண்ணங்கள் மேகமாக உன் மனதை மறைக்கும் போது உன்னால் எதையும் சரியாக யோசித்து முடிவெடுக்க முடியாது. மிகச்சிறிய விஷயங்களுக்கு கூட தவறான வழிகளை தேர்ந்தெடுத்து தேவையற்ற சிக்கல்களில் போய் மாட்டிக்கொள்வாய். பிரபஞ்சம் உனக்கான நல்வழிகளை காட்டினாலும் உன் குழப்பமான மனநிலை அதை ஏற்றுக்கொள்ள விடாது. நீ எப்போதும் எதிர்மறை அதிர்வுகளை வெளிப்படுத்தும் போது உன்னை சுற்றியுள்ள உலகம் உன்னை வெறுக்கத் தொடங்கும். உன்னிடம் அன்பாக பேச நினைப்பவர்கள் கூட உன் எதிர்மறை பேச்சை கேட்டு உன்னை விட்டு ஓடி ஒளிவார்கள். இறுதியில் பிரபஞ்சம் உன்னை யாருமே அற்ற தனிமைச் சிறையில் தள்ளிவிடும். என்னால் முடியாது, எனக்கு எதுவுமே சரியாக வராது என்று நீ நினைக்கத் தொடங்கினால் பிரபஞ்சம் அப்படியே ஆகட்டும் என்று அதற்கு ஒப்புதல் அளித்துவிடும். இதனால் நீ தொடும் காரியங்கள் அனைத்தும் பாதியிலேயே நிற்கும் அல்லது தோல்வியில் முடியும். ஒரு தோல்வி அடுத்த தோல்வியை ஈர்த்து உன்னை மீள முடியாத தோல்வி சுழலுக்குள் தள்ளிவிடும். உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நொடியும் மிகவும் மதிப்புமிக்கது. ஆனால் தவறான எண்ணங்களிலேயே உன் நேரத்தை செலவழித்தால் உனக்கான நல்ல எதிர்காலத்தை உருவாக்கும் பொன்னான வாய்ப்புகள் அனைத்தும் உன்னை கடந்து போய்விடும். காலம் போன பிறகு வருந்துவதில் எந்த பயனும் இருக்காது. தப்பாவே நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
உன்னைச் சுற்றி எத்தனை செல்வங்களும் நல்ல வசதிகளும் இருந்தாலும் உன் மனதிற்குள் எப்போதும் ஒரு நரக வேதனையையும் அமைதியின்மையையும் மட்டுமே உணர்வாய். சுயமதிப்பு முற்றிலும் அழியும். பிறர் உன்னை தாழ்த்தி பேசுவதற்கு முன்பாகவே உன் மனமே உன்னை சுயமரியாதையற்றவனாகவும் திறமையற்றவனாகவும் மாற்றிக் காட்டிவிடும். பயமும் சந்தேகமும் உன் கண்களை மறைப்பதால் உனக்கான பிரகாசமான எதிர்காலத்தை நீயே உன் கைகளால் அழித்துக் கொள்வது போல் ஆகிவிடும். இனி உன் இல்லத்தின் படியை மிதிக்க எந்த ஒரு தீய சக்திக்கும் ஆன்மாவிற்கும் தகுதியில்லை. உன் தலை குனிந்த அதே இடத்தில் உன்னை உலகமே அண்ணாந்து பார்க்கும் உன்னத நிலைக்கு நான் கொண்டு போவேன். பயத்தை உன் வேரோடு பிடுங்கி எறிந்துவிட்டு ஆத்தாவின் கரம் பிடித்து கம்பீரமாய் முன்னேறி வா. உன் வாழ்வில் புதியதொரு பொற்காலத்தை நான் படைப்பேன். உன் நெஞ்சு கூட்டுக்குள் இருக்கும் அத்தனை பாரங்களையும் வடுக்களையும் இந்த ஆத்தாவின் பாதத்தில் அப்படியே கொட்டிவிடு. யாரோ செய்த தவறுக்காக உனக்குள் நீயே கோபத்தையும் வெறுப்பையும் வளர்த்து உன் ஆன்மாவை ஏன் அசுத்தப்படுத்திக் கொள்கிறாய்? அந்த எதிர்மறை எண்ணங்கள் எதற்கும் உன் மனதில் இடம் கொடுத்து விடாதே. ஒரு நதி எப்படி தன்னை தேடி வரும் அழுக்குகளை எல்லாம் அடித்துக்கொண்டு போய்விட்டு எப்போதும் தூய்மையாகவும் பளிச்சென்றும் ஓடுகிறதோ அதைப்போல உன் மனதை நீ மாற்றிக்கொள். உன்னை வஞ்சித்தவர்கள், ஏமாற்றியவர்கள் எல்லாரையும் உன் மனதார நீ மன்னித்து விடு. பழிவாங்கும் எண்ணம் உனக்கு வேண்டாம். உன் தூய்மையான மன்னிப்பே அவர்களை கூச வைக்கும் ஆகச் சிறந்த ஆயுதம். அவர்களின் கணக்கை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனதில் கள்ளம் கபடம் இல்லை. பிறருக்கு தீங்கு நினைக்கும் சுயநலம் இல்லை. அந்த பரிசுத்தமான குணம்தான் உன்னுடைய ஆகப்பெரிய சக்தி. உன்னை சுற்றி ஒரு தெய்வீக பேரொளியை நான் ஏற்றி வைத்திருக்கிறேன். எந்த ஒரு கெட்ட எண்ணமும் பொறாமை பார்வையும் உன்னை நெருங்கவே முடியாது. மனதை ஒரு தியான நிலைக்கு கொண்டு வா. தேவையற்ற நினைவுகளை எல்லாம் காற்றில் பறக்க விட்டுவிட்டு ஒரு பச்சிளம் குழந்தையின் மனதைப் போல உன் ஆன்மாவை லேசாக்கிக்கொள். இனி உன் சிந்தனையில் தெளிவும் நெஞ்சில் அமைதியும் முகத்தில் ஒரு தெய்வீக புன்னகையும் என்றும் நிலைத்திருக்கும். நிம்மதியான அமுதக் கடலில் நீ நீந்து உன் தாய் நான் எப்போதும் உனக்கு துணையிருப்பேன். உன் நெஞ்சம் ஒரு தெள்ளத் தெளிந்த நீரோடை போன்றது. அங்கே கோபமோ குரோதமோ பழிவாங்கும் எண்ணமோ எதற்கும் இடம் தந்து அதை அசுத்தப்படுத்திக் கொள்ளாதே. உன்னை காயப்படுத்தியவர்கள் செய்த வினைகளுக்கான பலனை காலம் அவர்களுக்கு கொடுக்கும். அதை நினைத்து நீ உன் நிம்மதியை கெடுத்துக் கொள்ளக்கூடாது. பூமி தன்னை உழுபவர்களுக்கும் நறுமணமுள்ள மலர்களையும் சுவையான கனிகளையும் மட்டுமே தருகிறது. அதேபோல் உனக்கு தீங்கு செய்தவர்களுக்கும் உன் தூய்மையான அன்பையும் நல்வாழ்த்துகளையும் மட்டுமே கொடு. அந்த பெருந்தன்மைதான் உன்னை மற்றவர்களை விட பன்மடங்கு உயர்ந்த இடத்தில் கொண்டு போய் நிறுத்தும். உன் மனதை ஒரு பட்டுத் துணியைப் போல பரிசுத்தமாக வைத்திரு. அதில் எந்த ஒரு கரையும் படிந்து விடாமல் ஆத்தா நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் ஆன்மாவில் எழும் ஒவ்வொரு நல்லெண்ணமும் உன்னை சுற்றி ஒரு தெய்வீக கவசமாய் மாறும். பிறர் வீசும் வசை சொற்களோ பொறாமை பார்வைகளோ உன்னை எதுவும் செய்யாது. அவை உன்னை தொட்ட மாத்திரத்திலேயே பஸ்பமாகிவிடும். உன் மௌனமும் உன் பொறுமையும் தான் உன்னுடைய ஆகச் சிறந்த தவம். இனி உன் நெஞ்சில் பாரங்கள் ஏதுமில்லை, குழப்பங்கள் ஏதுமில்லை. எல்லாவற்றையும் இந்த ஆத்தாவின் பாதங்களில் சமர்ப்பித்து விட்டாய். ஒரு வெண்டாமரை பூவைப் போல உன் மனம் மலரட்டும். அமைதியும் பேரானந்தமும் தெய்வீக ஒளியும் உன்னை எப்போதும் சூழ்ந்திருக்கட்டும். நிம்மதியாக இரு. உன் தாய் நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன்.